கிளாஸ் பிரிண்ட் இது உங்களுக்காக இப்போ ஒரு ஃப்ரிட்ஜ் வந்து ஆன் பண்ணியிருக்கேன். 8 hours கூலிங் அப்படியே இருக்கும் பவர் கட் ஆனாலும் கூட. அதே போல் லைட்டாக டச் பண்ணால் ஸ்டாப் ஆகிடும். டச் ஸ்க்ரீன் தான் இது வந்து. கண்டிஷனெல்லாம் நாங்கள் செக் பண்ணி தான் தருவோம். 3 நாள் 4 நாள் ஓடி இருக்கிறது தான் நாங்கள் டெலிவரியே பண்ணுவோம். வேல் போல் ட்ரிபிள் டோர் ஃப்ரிட்ஜ் இது. கம்ப்ரஸருக்கு பார்த்தீங்கன்னா 10 year வாரண்ட்டி இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக உள்ள மாடலு. ஷோரூம்லேயே இப்போ அவைலபிளாக இருக்கிற மாடல் இது. பாருங்க ஸ்மூத்தாக ரன் ஆகும். சவுண்டே வர நாய்ஸ் ஃப்ரீ இது. இன்வெர்டர் மோட்டர் இது வந்து. பாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நியூவாகவே இருக்கும், பக்காவாக இருக்கும், எதுவும் ஃபால்ட்டே இருக்காது. 6 month வாரண்ட்டி இருக்குது இதுக்கும். உங்கள் ஏரியாவில் பவர் ஃப்ளக்சுவேஷன் இருந்தாலும் கூட ஹை வோல்டேஜ் லோ வோல்டேஜ் இருந்தாலும் இது ஒர்க்கிங். இது பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து 8 years 9 years லைஃப் வரும் இது. இன்னும் ஃப்ரீசர் காயில் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸாக இருக்கும். இந்த மாதிரி மாடல் எங்கேயும் பார்க்க முடியாது. இதோட RPM பார்த்தீங்கன்னா 1000 RPM இது. அதனால் ஹைட்டான ஃப்ரிட்ஜ் 400 liters இது வந்து. இது வந்து LG செம ஹைட் இருக்கும் வந்து 6.5 ஹைட் வரும் இது. ஃபிட் வரும் இது. இதெல்லாம் வெளியிலேருந்து ஆப்ரேட் பண்ணிக்கலாம், பிளாஸ் பண்ணிக்கலாம் இது வந்து. ஹலோ எவ்ரிவன், வெல்கம் பேக் டு another வீடியோ. இன்னைக்கு வந்து ரொம்ப அமேசிங்கான ஒரு வீடியோ வந்து பார்க்க போறோம். நம்ம இன்னைக்கு வந்து ரொம்ப சீப்பான பிரைஸ்ல வந்து ஃப்ரிட்ஜ் அண்ட் வாஷிங் மிஷின் பார்க்க போறோம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா வந்து யூஸ்ட் வாஷிங் மிஷின் அண்ட் ஃப்ரிட்ஜ் எல்லாமே நல்ல கண்டிஷன்ல இருக்குது. ஸோ நம்ம அண்ணன் தான் வந்து இது எல்லாமே வந்து சேல் பண்றாரு. வணக்கம்ண்ணா, உங்க கம்பெனி நேம் வந்து என்னன்னா? ஸ்ரீ சாய் சர்வீஸ் பாயிண்ட். ஓகேண்ணா, நீங்க எத்தனை வருஷமா இந்த ஒர்க் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க? 10 year பண்ணிட்டு 10 year பண்றீங்களா? எல்லாமே வந்து பக்கா கண்டிஷன்ல இருக்குமா? பக்கா கண்டிஷனா இருக்கும். 2 நாள் 2 days 5 days ஒர்க்கிங் செக் பண்ணி தான் இந்த டெலிவரியா கொடுப்போம். ஓகே, இப்போ ஸ்டார்டிங் ரேஞ்ச்னா எவ்வளவுல இருந்து நீங்க ஃப்ரிட்ஜ் வந்து வச்சிருக்கீங்க? ஃப்ரிட்ஜ் வந்து ஸ்டார்டிங் ரேட் பாத்தீங்கன்னா 4500 ல இருந்து இருக்கு. 165 லிட்டர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோல வந்து ஒவ்வொரு ஃப்ரிட்ஜா வந்து பார்க்கலாம். அதோட ஃபங்க்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்கு, என்ன மாதிரி ஃப்ரிட்ஜ்லாம் இருக்கு, எவ்வளவு ரேட்ல இருக்குன்னு நம்ம வந்து கண்டிப்பா வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம கண்டிப்பா ஃபுல்லா பாருங்க. இவங்களை வந்து காண்டாக்ட் பண்ணிட்டு இந்த ஃப்ரிட்ஜ்லாம் நீங்க வந்து வாங்கிக்கணும்னா, வாஷிங் மிஷின் வாங்கிக்கணும்னா நீங்க வந்து இந்த வீடியோல இருக்க நம்பரை வந்து காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி கண்டிப்பா இந்த வீடியோ வந்து லைக் பண்ணிக்கோங்க. மற்றவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கா உங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டா இது நிறைய ஆசமான வீடியோஸ்லாம் நீங்க எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ள போய் ஒவ்வொரு ரேட்டும் வந்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க உள்ள போலாம். சாம்சங் இன்வெர்டர் ஃப்ரிட்ஜ் இது 290 லிட்டர். இது 2 years தான் யூஸ் ஆகுது. இது ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷனாக இருக்கும். 2 hours ஃபுல் கூலிங் வந்துடும். இங்கே வந்து ஃப்ரீசர் மேலே லோலேருந்து ஹை வரைக்கும் வைக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷனாக இருக்கும். 2 days ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. கீழே வந்தீங்கன்னா ஃப்ரீசராக யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா டபுள் வந்து வெஜிடபிள் பாக்ஸ். இது வெஜிடபிள் பாக்ஸ், இது ஆனியன் பாக்ஸ் டபுள் வரும். மற்ற ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா சிங்கிளாக இருக்கும். இதில் 2 வரும். இதில் ட்ரேலாம் கண்டிஷனாக இருக்கும். எல்லாமே பக்காவாக இருக்கும், நியூவாக இருக்கும் எல்லாமே. இது நியூவாக வாங்கினீங்கன்னா பார்த்தீங்கன்னா 35,000 வரும். நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 9500. 6 month வாரண்ட்டி இருக்கு. எல்லா ஃப்ரிட்ஜுக்குமே எல்லா வாஷிங் மிஷினும் 6 month வாரண்ட்டி இருக்கு. என்கிட்ட எடுக்கிற எல்லா வாஷிங் மிஷின் ஃப்ரிட்ஜுக்குமே 6 month வாரண்ட்டி தரேன் நான். எல்லாமே கண்டிஷனாக இருக்கும், பக்காவாக இருக்கும். சாம்சங் சில்வர் பிரைஸ் மாடல் இது. இது பார்த்தீங்கன்னா 250 லிட்டரு. உள்ள பார்த்தீங்கன்னா எல்லாமே கண்டிஷனாக இருக்கும். கூலிங் கையெல்லாம் மாற்றிருக்கு. ஃப்ரீசர் பக்கா கூலிங் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் இது. இது எல்லா அசசரிஸும் இருக்கும். இது சைடு கூலிங். இது மாவு டப்பாலாம் வச்சிங்கன்னா கூட சைடில் கூலிங் வராமல் கெட்டு போயிடும். இது அப்படி கிடையாது. 2 சைடு கூலிங் வரும். பக்கா கண்டிஷனாக இருக்கும். நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6500. இது கம்பெனி ப்ரைஸ். ஷோரூம் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து 21,000 வரும். இது டபுள் டோர் சாம்சங் மாடல் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஸ்டெபிலைசர் பெரிய ஆப்ஷன். இது வந்து ஸ்டெபிலைசர் தேவை கிடையாது. மாடல் வந்து பாத்தீங்கன்னா 2019 மாடல். இது ஃப்ரீசர். இது கூல் பேக். கூல் பேக் பாத்தீங்கன்னா இது வந்து 8 hours கூலிங் அப்படியே இருக்கும் பவர் கட் ஆனாலும் கூட. இது வந்து ஃப்ரிட்ஜ். இது இன்வெர்டர்ல பார்த்த போல இதுவும் பாத்தீங்கன்னா டபுள் ட்ரே வரும். இது வந்து வெஜிடபிள் பாக்ஸ், இது வந்து ஆனியன் பாக்ஸ், அசசரிஸ் எல்லாம் எல்லாமே இருக்கும். இதுவும் சைடு கூலிங் வரும். எந்த பொருளும் கெட்டு போகாது. இது சைடு கூலிங், டபுள் சைடு கூலிங் வரும். எந்த பொருள் வச்சாலும் கெட்டு போகாது. எந்த திங்ஸ் வச்சாலுமே. சாதாரண ஃப்ரிட்ஜில் பாத்தீங்கன்னா 1 side வரும். இது டபுள் சைடு வரும். இது வந்து 7100 வரும். ஷோரூம் பிரைஸ் பாத்தீங்கன்னா 22,000 வரும். இது பாடியெல்லாம் பாத்தீங்கன்னா நியூவாவே இருக்கும், பக்காவா இருக்கும், எதுவும் ஃபால்ட்டே இருக்காது. 6 month வாரண்ட்டி இருக்கு. இதுக்கும் ஆன் பண்ணல, ஆனால் லைட் கூட ஏறி ஆன் பண்ணோம்னா லைட் ஏரியும் கூலிங் வந்து கூலிங் செக் பண்ணியே கொண்டு போகலாம் கஸ்டமர் வந்து. இதுவும் சாம்சங் டபுள் டோர். இதுவும் ஸ்டெபிலைசர் பெரிய ஆப்ரேஷன். இதுவும் வந்து ஸ்டெபிலைசர் தேவை கிடையாது. 130 வோல்ட்ல இருந்து 290 வோல்ட் வரைக்கும் அது கண்டினியூவா ரன்னிங்ல இருக்கும். உங்க ஏரியால பவர் ஃபிளக்சுவேஷன் இருந்தாலும் கூட ஹை வோல்டேஜ் லோ வோல்டேஜ் இருந்தாலும் இது ஒர்க்கிங்லேயே இருக்கும். எது ஃபால்ட் வராது. இது ஃப்ரீசர். இதுல கூலிங்
கூல் பேக் வரும் 8 hours கூலிங் இருக்கும் பவர் கட் ஆனாலும் கூட இது வந்து ஐஸ் கியூப் இது வந்து பால் பாக்கெட் வச்சுக்கலாம் ஃப்ரீசர்லேயே 4 கேபின் இருக்கு சைடில் அசசரிஸ் எல்லாம் எல்லாமே இருக்கும் இதுவும் டபுள் டோர் எந்த ஃபால்ட்டும் இருக்காது கண்டிஷனாக இருக்கும் நம்ம செக் பண்ணி தான் தரோம் இதுக்கு 6 month வாரண்டி நாங்கள் தரோம் இது ஃப்ரீசரு இதுலேயும் பார்த்தீங்கன்னா டபுள் சைடு கூலிங் வரும் எந்த திங்ஸ் வச்சாலும் வந்து கெட்டு போகாது பக்காவாக இருக்கும் இது வெஜிடபிள் பாக்ஸ் 2 ட்ரே வரும் சைட் ட்ரே எல்லாம் எல்லாமே இருக்கும் இதுவும் கண்டிஷனாக இருக்கும் எதுவும் ஃபால்ட் இருக்காது நம்ம வந்து இது வாங்கி எல்லாம் விற்கிறது கிடையாது நானே வந்து டெக்னீஷியன் நம்ம வந்து எல்லாமே நியூ கண்டிஷனாக வச்சுட்டு இருப்போம் கண்டிஷன் உள்ளது தான் நம்ம எடுத்து சேல் பண்ணுவோம் எதுவும் ஃபால்ட் வராது 6 month வாரண்டியும் வரும் எல்லாமே இதுவும் சாம்சங் டபுள் டோர் இதுவும் ஸ்டெபிலைசர் பெரிய ஆப்ரேஷன் இதுவும் வந்து பாருங்க மேலே 3 கேபின் இருக்கு ஃப்ரீசரில் பால் பேக்கெட் வைக்கலாம் இது வந்து கூல் பேக்கு இதுவும் வந்து 8 hours கூல் பேக் அப்படியே இருக்கும் உங்களுக்கு பவர் கட் ஆனாலும் 8 hours அப்படியே கூலிங் இருக்கும் பக்காவ கண்டிஷனாக இருக்கும் இது ஃப்ரிட்ஜ் இது பார்த்தீங்கன்னா ஒன் சைடு கூலிங் வரும் எந்த திங்ஸ் வச்சாலும் வந்து அந்த அளவுக்கு கெட்டு போகாது பக்கா கண்டிஷனாக இருக்கும் எல்லாம் கண்டிஷன் எல்லாம் நாங்கள் செக் பண்ணி தான் தருவோம் 3 நாள் 4 நாள் ஓடி இருக்கிறது தான் நாங்கள் டெலிவரியே பண்ணுவோம் பக்காவாக இருக்கும் இதெல்லாம் இது வந்து சாம்சங் சிங்கிள் டோர் இது உள்ள பார்த்தீங்கன்னா எல்லா அசசரிஸும் இருக்கும் இது வந்து ரன்னிங்லேயே இருக்கு கூலிங் எல்லாம் இருக்கு எல்லாம் பக்கா கண்டிஷனில் தான் இருக்கு இதுவும் வந்து 4 days ரன்னிங்ல இருந்த ஃப்ரிட்ஜ் தான் இதுவும் வந்து எல்லா அசசரிஸும் இருக்கும் பக்கா கண்டிஷனாக இருக்கு இது பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஷோரூம் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 14,000 வரும் நம்ம பிரைஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து 4,900 இதுக்கும் 6 month வாரண்டி இருக்கு வெறும் 4,900 நான் தரேன் அந்த ரேட்டுக்கு 6 month வாரண்டியும் இருக்கு இதுக்கும் இது வந்து சாம்சங் டபுள் டோர் ஸ்டெபிலைசர் பெரிய ஆப்ரேஷன் இதுவும் வந்து இதுக்கும் ஸ்டெபிலைசர் தேவை கிடையாது அதனால ஹைட்டான ஃப்ரிட்ஜ் 400 லிட்டர்ஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீசர் இது இதில் கூல் பேக் வரும் ஐஸ் கியூப் வரும் பால் பேக்கெட் ட்ரே வரும் இதுவும் பக்கா கண்டிஷனில் இருக்கும் இது வந்து ஃப்ரிட்ஜ் இதுவும் பார்த்தீங்கன்னா டபுள் சைடு கூலிங் வரும் எல்லா ட்ரே இருக்கும் எந்த ஃபால்ட்டும் இருக்காது வெஜிடபிள் பாக்ஸ் இருக்கு ஆனியன் பாக்ஸ் இருக்கு சைடில் எல்லா அசசரிஸும் இருக்கு கண்டிஷன் எல்லாம் பக்காவாக இருக்கும் இதுவும் வந்து நீங்கள் ஓட விட்டு செக் பண்ணி பார்த்துட்டே எடுத்துட்டு போகலாம் வந்து இதுக்கும் 6 மாதம் கேரண்டி தரோம் ஷோரூம் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 35,000 வரும் நம்ம கொடுக்குறது பார்த்தீங்கன்னா வெறும் 7,900 ஒன்லி இது சாம்சங் டபுள் டோர் சில்வர் நேனோ ஹெல்த் சிஸ்டம் மாடல் இது ஃப்ரீசர் இதுலையும் பார்த்தீங்கன்னா ஐஸ் கியூப் இருக்கு பால் பேக்கெட் ட்ரே இருக்கு கூல் பேக்கெட் ட்ரே இருக்கு சைடில் அசசரிஸ் எல்லாம் இருக்கு கூலிங் கண்டிஷன்லாம் பக்காவாக இருக்கு நாங்கள் செக் பண்ணி ஒரு 4 days 5 days செக் பண்ணிட்டு தான் டெலிவரியே பண்ணுவோம் இது ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னா 4 சைடு கூலிங் ட்ரே இருக்கும் 4 சைடு வந்து உங்களுக்கு கூலிங் ஃபேன் வரும் இந்த ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா இந்த மாடல் எந்த திங்ஸ் வச்சாலுமே கெட்டு போகாது ஸ்டோரேஜ் ஓவராக இருந்தாலும் கூட உங்களுக்கு கெட்டு போகாது பக்கா கண்டிஷனில் இருக்கும் சைட்லேயும் நிறைய ட்ரே இருக்கு சாக்லேட் ட்ரே இருக்கு எக் ட்ரே இருக்கு வெஜிடபிள் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும் உங்களுக்கு இதுவும் பக்கா கண்டிஷனில் இருக்கு இதுக்கும் 6 month வாரண்டி நாங்கள் தரோம் ஷோரூம் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 28,000 வரும் நாங்கள் வெறும் 6,500 ஒன்லி தரோம் நாங்கள் இது சாம்சங் டபுள் டோர் இது பார்த்தீங்கன்னா ஃப்ரீசரு இதுலையும் பார்த்தீங்கன்னா ஐஸ் கியூப் இருக்கும் பால் பேக்கெட் ட்ரே இருக்கும் கூல் பேக் இருக்கும் கூலிங் காயெல்லாம் பக்கா கண்டிஷனில் செக் பண்ணியிருக்கோம் பக்கா கண்டிஷனில் இருக்கு இது பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் இதுவும் பக்கா கூலிங்காக இருக்கும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் இருக்கும் வந்து வெஜிடபிள் பாக்ஸ் ஒன்று ஆனியன் பாக்ஸ் ஒன்று டபுள் வரும் இது எல்லா அசசரிஸும் இருக்கும் பக்கா கண்டிஷனாக இருக்கும் எதுவும் ஃபால்ட் இருக்காது இதோட ஷோரூம் பிரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து 22,000 வரும் நாங்கள் வெறும் 6,500 தரோம் இது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் மாடல் கொஞ்ச நாள் தான் யூஸ் பண்ணது ஃபால்ட் எது இருக்காது நாங்கள் பக்கம் செக் பண்ணி தான் தரோம் வேல்பூல் ட்ரிபிள் டோர் ஃப்ரிட்ஜ் இது கம்ப்ரஸருக்கு பார்த்தீங்கன்னா 10 year வாரண்டி இருக்கு இதுவும் ஸ்டெபிலைசர் பெரிய ஆப்ரேஷன் ஃப்ரிட்ஜ் இது கம்பெனி வாரண்டி என்ன இருக்கு இதுக்கு கம்ப்ரஸருக்கு இது பார்த்தீங்கன்னா ஃப்ரீசர்லையும் பார்த்தீங்கன்னா ஐஸ் கியூப் இருக்கு பால் பேக் ட்ரே இருக்கு சைடில் ஒரு ட்ரே இருக்கு ஐஸ் டோன் ட்ரே ஃப்ரீசர்லாம் பக்கா கண்டிஷனில் இருக்கு இது ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னா 3 ட்ரே வரும் கூலிங் எல்லாம் சைடில் எல்லாம் அடிக்கும் உங்களுக்கு பக்கா கூலிங்ல இருக்கு எதுவுமே எந்த திங்ஸ் வச்சாலும் கெட்டு போகாது இது சைட்லயும் 3 ட்ரேஸ் இருக்கும் எதுவும் பிக் ட்ரேஸ் எல்லாமே ஸ்டோரேஜ்லாம் பக்காவாக பண்ணலாம் பெரிய சைஸ் ஃப்ரிட்ஜ் இது வந்து இது 3வது ட்ரே இது வந்து இது எக்ஸ்ட்ரா வரது இது வந்து வெஜிடபிள் பாக்ஸ் இதில் சைட்ல எல்லாம் ஹேர் ப்ரெஷ் வந்துகிட்டே இருக்கும் இதில் வச்சாலும் எந்த திங்ஸ் வந்து கெட்டு போகாது பக்காவாக இருக்கும் ஏன் தனியாக எக்ஸ்ட்ரா பாக்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா வெஜிடபிள் வந்து தனியாக வச்சு எந்த நேரமும் மாய்ஸ்சர் இருக்கும் அதனால கெட்டு போகாது மாய்ஸ்சர் டெக்னாலஜி இது வந்து ஆக்டிவ் ப்ரெஷ் ஜோன் வேல்பூல் ட்ரிபிள் டோர் இந்த ஃப்ரிட்ஜோட பிரைஸ் ஷோரூம் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 35,000 வரும் நம்ம கிட்ட வந்து 9,500 ஒன்லி இது 6 month வாரண்டி தரோம் நாங்கள் செம ஹைட் இருக்கும் வந்து 6.5 ஹைட் வரும் இது ஃபிட் வரும் இது வேல்பூல் மாஸ்டர் மைண்ட் மாடல் இது டபுள் டோர் பார்த்தீங்கன்னா ஃப்ரீசரில் பார்த்தீங்கன்னா ஐஸ் கியூப் பால் பேக் ட்ரே இருக்கும் சைடில் ஒரு ட்ரே வரும் ஃப்ரீசர்லாம் பக்கா கண்டிஷனில் இருக்கு நாங்களே டெக்னீஷியன் அதனால எந்த ஃபால்ட் வராது நாங்கள் செக் பண்ணி தான் கொண்டு வரோம் அதே மாதிரி நீங்களும் கூலிங் செக் பண்ணியே கொண்டு போகலாம் இது பார்த்தீங்கன்னா ஃப்ரீஸ் இது பார்த்தீங்கன்னா 3 ட்ரே வரும் கீழே வெஜிடபிள் பாக்ஸ் இருக்கும் ஏர் பிரஷ் கொஞ்சம் ஓவராக வரும் இது எந்த ஃபால்ட் வராது எந்த திங்ஸ் வச்சாலும் கெட்டு போகாது இது வந்து பால் பாக்கெட் ட்ரே இது பால் பாக்கெட் வச்சிங்கன்னா 8 hours கரண்ட் இல்லைனாலும் கூட உங்களுக்கு பால் பாக்கெட் எல்லாம் எதுவுமே கிடையாது இதில் இதுவும் பக்கா கண்டிஷனில் இருக்கு இதோட ஷோரூம் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 26,000 வரும் நம்ம கிட்ட 7,000 ஒன்லி இது வந்து எல்ஜி சிங்கிள் டோரு பக்கா கண்டிஷனாக இருக்கும் பார்த்தீங்கன்னா உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா நியூவாகவே இருக்கும் எந்த ஃபால்ட்டும் இருக்காது கூலிங் காயெல்லாம் மாற்றி பக்காவை செக் பண்ணி ரன் பண்ணி செக் பண்ணி வச்சிருக்கோம் இது உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே நியூவாக இருக்கும் எந்த டேமேஜ் எதுவும் இருக்காது பக்கா கண்டிஷனில் இருக்கும் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,500 ஒன்லி நாங்கள் தரோம் 6 month வாரண்டி இதுக்கும் தரோம் நாங்கள் ஷோரூமில் வாங்கினா 13,000 வரும் இது எல்ஜி சிங்கிள்
சிங்கிள் டோர் 5 ஸ்டார் ரேட்டிங் 244 யூனிட் தான் பெர் இயர்ஸ்க்கு எடுக்கும் இது வந்துட்டு லிட்டர் பார்த்தீங்கன்னா 175 லிட்டர் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப்லெஸ் தேவை கிடையாது இது பார்த்தீங்கன்னா ஃப்ரீசர் காயில் கீழே பால் பாக்கெட் ட்ரே வரும் 2 ட்ரே வரும் கீழே வெஜிடபிள் பாக்ஸ் வரும் சைடு அசசரிஸ் எல்லாம் இருக்கும் இது வந்து பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷனாக இருக்கு எந்த ஃபால்ட் இல்லை செக் பண்ணி தான் வச்சிருக்கோம் இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 5000 ஒன்லி ஷோரூமில் பார்த்தீங்கன்னா 13500 வரும் இது நீங்கள் ஷோரூமில் போய் விசாரிச்சுட்டே கூட வந்து எடுக்கலாம் நம்ம கிட்ட இது வந்து சாம்சங் சிங்கிள் டோர் கண்ணாடி மாதிரி கிளாஸ் போல இருக்கும் ஃப்ரண்ட் கிளாஸ் ஃப்ரண்ட் இது டோர் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ரன்னிங்லேயே இருக்கு இப்போ உங்களுக்காக இப்போ ஒரு ஃப்ரிட்ஜ் வந்து ஆன் பண்ணியிருக்கேன் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீசர் காயில் கூலிங் எல்லாம் பக்காவாக இருக்கும் இது ஐஸ் கியூப் இது ஐஸ் கியூப் பார்த்தீங்கன்னா பெரிய பிக்காக இருக்கும் ஸ்டோரேஜ் பார்த்தீங்கன்னா பெரிய பிக் ஸ்டோரேஜ் இது வந்து பார்த்தீங்கன்னா கூலிங் காயில் வந்து பார்த்தீங்கன்னா பிக்காக இருக்கும் ஃப்ரீசர் காயில் இது தவிர்த்து 2 ட்ரே வரும் டிஜிட்டல் பாக்ஸும் பெருசாக இருக்கும் இது வந்து ஃபைபர் உடையாது சைடில் பார்த்தீங்கன்னா அசசரிஸ் எல்லாமே இருக்கும் ட்ரே எல்லாம் இது பார்த்தீங்கன்னா சாக்லேட் ட்ரே இது வந்து இதுவும் பக்கா கண்டிஷனில் இருக்குது இப்போ ரன்னிங்லேயே இருக்குது நீங்கள் வந்து கூலிங் செக் பண்ணி பார்த்து எடுத்துகிட்டு போகலாம் இது வந்து இதோட ஷோரூம் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 18000 வரும் நம்ம கிட்ட வேற 7500 ஒன்லி இது நாங்கள் கொடுக்குற ப்ரைஸ் இதுக்கும் வாரண்டி நாங்கள் தரோம் 6 மந்த் இது வந்து ஹையர் சிங்கிள் டோர் இது பார்த்தீங்கன்னா 5 ஸ்டார் ரேட்டிங் இது பெர் இயருக்கு பார்த்தீங்கன்னா 261 யூனிட் தான் இது வந்து சார்ஜ் ஆகும் இது வந்து யூனிட் இது லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 163 லிட்டர்ஸ் இது வந்து வேர்ல்ட்ஸ் நம்பர் 1 பிராண்ட் இது வந்து ஹையர் நல்ல கண்டிஷனில் இருக்கு செக் பண்ணி தான் வச்சிருக்கோம் எதுவும் ஃபால்ட் இல்லை இந்த ட்ரே எல்லாம் மாற்றி கொடுத்துருவோம் உங்களுக்கு ட்ரே வந்துடும் டோர் வந்துடும் எல்லாம் மாற்றி கொடுத்துருவோம் பக்கா கண்டிஷனில் இருக்கு நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்து எடுத்துட்டு போகலாம் இது வந்து இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஷோரூம் பிரைஸ் 11000 வரும் நான் கொடுக்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 3500 ஒன்லி இது இதுக்கும் 6 மந்த் வாரண்டி இருக்கு இது வந்து காத்ரேஜ் பென்டகோல் மாடல் இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிக் சைஸ் ஃப்ரிட்ஜ் சிங்கிள் டோர் சைடில் ட்ரே எல்லாம் பார்த்தீங்கன்னா 4 ட்ரே வரும் சாக்லேட் பாக்ஸ் வரும் ஃப்ரீசர் காயில பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும் பெரிய சைஸ் இதுவும் கண்டிஷனாக தான் இருக்கு கீழே பால் பாக்கெட் ட்ரே வரும் இது தவிர்த்து 3 ட்ரே வரும் அது கீழே வெஜிடபிள் பாக்ஸும் வரும் இதுவும் கண்டிஷனாக தான் இருக்கு இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஷோரூம் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 14000 வரும் நம்ம கொடுக்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 5500 ஒன்லி இது நீங்கள் ரேட் விசாரிச்சுட்டே வாங்க இதுக்கும் 6 மந்த் வாரண்டி நாங்கள் தரோம் இது பார்த்தீங்கன்னா சாம்சங் சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் இதுவும் பார்த்தீங்கன்னா ஃப்ரீசர் காயில் பார்த்தீங்கன்னா பெரிய பிக்காக இருக்கும் இதுவும் கண்டிஷனில் தான் இருக்கு பக்கா நீட்டாக இருக்கு பாருங்க பக்கா கிளீனிங்காக இருக்கும் எந்த ஃபால்ட்டும் இல்லை விஜுவல் பாக்ஸ் இது ஃபைபர் இது என்ன ஆனாலும் உடையாது ஸ்ட்ராங்காக இருக்கும் இது ஷோரூம் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 15000 வரும் நாங்கள் கொடுக்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வரும் 6000 ஒன்லி இது இதுவும் பக்கா கண்டிஷனில் இருக்கு இதுக்கும் 6 மந்த் வாரண்டி நாங்கள் தரோம் இது வந்து வேல்பூல் சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் இது பார்த்தீங்கன்னா பெரிய சைஸாக இருக்கும் லிட்டர் பார்த்தீங்கன்னா 220 லிட்டர் இது ஃப்ரீசர் காயில் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸாக இருக்கும் இந்த மாதிரி மாடல் எங்கேயும் பார்க்க முடியாது அந்த அளவுக்கு பெரிய மாடல் இது இன்னும் ஐஸ் கியூப் இருக்கு இதில் பார்த்தீங்கன்னா பால் பாக்கெட் ட்ரே இருக்கு இதுக்கு ஒரு டோரும் இருக்கு கூலிங் வெளியே போகாமல் இருக்கும் தவிர்த்து 3 ட்ரே வரும் கீழே வெஜிடபிள் பாக்ஸ் வரும் சைடில் பல்ப் வந்து பார்த்தீங்கன்னா பிக்காக இருக்கும் நல்லா வெளிச்சமாக இருக்கும் இது வந்து பார்த்தீங்கன்னா சைடில் பார்த்தீங்கன்னா 5 ட்ரே வரும் 2 சாக்லேட் ட்ரே வரும் அது தவிர்த்து 3 ட்ரே வரும் சைடில் ஒரு ட்ரே வரும் இதுவும் பக்கா கண்டிஷனில் இருக்கு இதுக்கும் 6 மந்த் வாரண்டி நாங்கள் தரோம் இதெல்லாம் வெளியிலேருந்து ஆப்ரேட் பண்ணிக்கலாம் பிளாஸ் பண்ணிக்கலாம் இது வந்து டோர் ஓப்பன் பண்ண தேவையில்லை இது ஷோரூம் பிரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து 17000 வரும் இது நம்ம கொடுக்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 6500 ஒன்லி இது இவ்வளோ நேரம் நம்ம யூஸ்டு ஃப்ரிட்ஜ் பார்த்தோம் இப்போ வாங்க நம்ம கிட்ட இருக்கிற ஃப்ரண்ட்ல ஒரு வாஷிங் மிஷின் பார்ப்போம் இது வந்து ஐஏபி பிராண்ட் இது மாடல் பார்த்தீங்கன்னா எலைட் டிஎக்ஸ் 5.5 kg இதோட ஆர்பிஎம் பார்த்தீங்கன்னா 1000 ஆர்பிஎம் இது கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷனாக இருக்கும் எது ஃபால்ட் வராது இதுவும் நம்ம தரவா செக் பண்ணி தான் வச்சிருக்கோம் நம்ம டெக்னீஷியன்றதுனால நம்ம இதை செக் பண்ணி தான் வச்சிருக்கோம் எது ஃபால்ட் வராது இதுக்கும் வந்து நாங்கள் 6 மந்த் வாரண்டி தரோம் இது வந்து எலைட் டிஎக்ஸ் 5.5 kg இது மாடல் வந்து இது வந்து ஷோரூம் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 31000 வரும் இது நம்ம கொடுக்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 8500 ஒன்லி இது இதுக்கும் வந்து 6 மந்த் வாரண்டி இருக்கு இது வந்து எல்ஜி ஹோம் மாடல் இது 5.5 kg சில்வர் கலர் இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா நியூவாக இருக்கும் ட்ரம் எல்லாம் பக்காவாக இருக்கும் இதுவும் பார்த்தீங்கன்னா எது ஃபால்ட் இல்லை அதை செக் பண்ணி வச்சிருக்கோம் இதோட ஷோரூம் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 31000 வரும் நம்ம கொடுக்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து வெறும் 9000 ஒன்லி இது பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து 8 இயர்ஸ் 9 இயர்ஸ் லைஃப் வரும் இது இன்னும் இது வந்து எல்ஜி டைரக்ட் டிரைவ் இதுக்கு மோட்டர் வராது காயிலே ரன் ஆகும் பெல்ட் வராது ஸ்பீடு பார்த்தீங்கன்னா பக்கா ஸ்பீடு இருக்கும் பாருங்க ட்ரம் எல்லாம் நியூவாக இருக்கும் எந்த ஃபால்ட் இல்லை டெக்னீஷியன் நம்ம தரவா செக் பண்ணி வச்சிருக்கோம் இதுக்கு வந்து 6 மந்த் வாரண்டி நாங்கள் தரோம் இது ஷோரூம் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 35000 வரும் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா 9100 ஒன்லி இது ஐஏபி எலைட் அக்வா SX 7 kg 1200 RPM வரும் இது பெரிய சைஸ் வாஷிங் மிஷின் இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிக்காக இருக்கும் நல்லா லைஃப் வரும் பக்கா கண்டிஷனில் இருக்கும் இதுக்கு வந்து நம்ம 6 மந்த் வாரண்டி தரோம் இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ஸ்பேர் பார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 10 இயர் அவைலபிளாக இருக்கும் இந்த மாடலுக்கு டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா டச் ஸ்க்ரீன் இது டச் பண்ணால் போதும் டிஸ்பிளே ஆன் ஆகிடும் நான் செக் பண்ணி காட்டுறேன் இதோட ஷோரூம் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 39000 வரும் இது நம்ம கொடுக்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து 9500 ஒன்லி இது வாங்க இதை வந்து நான் உங்களுக்கு ஆன் பண்ணி காட்டுறேன் நம்ம லைட்டாக டச் பண்ணால் போதும் ஸ்டார்ட் ஆகிடும் அதே போல் லைட்டாக டச் பண்ணால் ஸ்டாப் ஆகிடும் டச் ஸ்க்ரீன் தான் இது வந்து டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா பிக்காக இருக்கும் வாஷிங் மிஷினும் பிக் தான் இது வந்து 7 kg 1200 RPM இது நல்ல கண்டிஷனில் இருக்குது இதுக்கு நம்ம 6 மந்த் வாரண்டி தரோம் இது வந்து சாம்சங் ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் டிஜிட்டல் இன்வெர்டர் டெக்னாலஜி இது பார்த்தீங்கன்னா 10 இயர்ஸ் வாரண்டி இருக்குது மோட்டருக்கு இதுவும் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே பெருசாக வரும் உங்களுக்கு ஆன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக உள்ள மாடல், ஷோரூம்லேயே இப்போ அவைலபிளாக இருக்கிற மாடல். இது பாருங்க, ஸ்மூத்தாக ரன் ஆகும், சவுண்டே வர, நாய்ஸ் ஃப்ரீ. இது இன்வெர்டர் மோட்டர். இது வந்து இதோட ஷோரூம் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 42,000 வரும். நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 10,500 ஒன்லி. இதுக்கும் நம்ம 6 மந்த் வாரண்டி தரோம். இது வந்து IAB ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின். இது 5.5 kg இல்லைனா DXன்ற மாடல். இது டைமர் டைப்பு. இது டிஸ்பிளே எல்லாம் வராது. பார்த்தீங்கன்னா அப்படியே ரொட்டேட் பண்ணி என்ன ப்ரோக்ராம் வேணுமோ நம்ம சூஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது பவர் ஆன் ஆஃப் நம்ம ப்ரோக்ராம் வச்சு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா மிஷின் வந்து நல்லா ட்ரம் பிக்காக இருக்கும். இது வந்து எல்லாம் கண்டிஷனாக இருக்குது, எதுவும் ஃபால்ட் இல்லை. இதுக்கு வந்து 6 மந்த் வாரண்டி தரோம் நம்ம. இது ஷோரூம் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 35,000 வரும். நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 8,900 ஒன்லி. இது வந்து ட்ரம் ஃபால்ட் இருந்திருக்கும். இது வந்து இதை நாம புதுசாக சேஞ்ச் பண்ணியிருக்கோம். இதுவும் எதுவும் ஃபால்ட் இல்லை, பக்கா கண்டிஷனில் இருக்குது. இது IAB 5.5 kg இல்லைனா DX மாடல். இதுவும் டைமர் டைப்பு. இதுவும் பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷனில் இருக்குது, எதுவும் ஃபால்ட் இல்லை, பக்கா தரவா செக் பண்ணி வச்சிருக்கோம். 5 days ரன்னிங்லேயே இருந்த வாஷிங் மிஷின் தான் இது. இதுவும் எதுவும் ஃபால்ட் இல்லை, பார்த்தீங்கன்னா உள்ளெல்லாம் நல்லா கிளியராக இருக்கும், எதுவும் ஃபால்ட் இருக்காது. இதுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம 6 மந்த் வாரண்டி தரோம். இது ஷோரூம் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 35,000 வரும். நம்ம கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா 8,800 ஒன்லி. இது IAB ஃப்ரண்ட் லோடு DX 5.5 kg மாடல். இது டைமர் கிடையாது, போட் டைப் தான். இது வந்து இதுவும் பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷனில் இருக்கு. பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து ட்ரம் வந்து பெரிய சைஸாக இருக்கும். இது வந்து கண்டிஷனாக இருக்குது. இதுக்கும் 6 மந்த் வாரண்டி தருவாங்க. இது ஷோரூம் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 34,000 வரும். நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 8,500 ஒன்லி. இதுக்கும் 6 மந்த் வாரண்டி இருக்குது. இது 2 வாஷிங் மிஷின் பார்த்தீங்கன்னா 2 புக் இது, நாளைக்கு டெலிவரி. இது நம்ம கிட்ட இருக்கிற எல்லாமே வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ் எது எடுத்தாலுமே 6 மந்த் வாரண்டி இருக்குது. எதுவும் ஃபால்ட் வராது. அப்படி வந்தாலும் கூட நான் ஃப்ரீயாக வந்து பண்ணி தரோம். சென்னை ஃபுல்லாக எந்த ஏரியா இருந்தாலும் சர்வீஸ் ஃப்ரீ தான் நம்மள்கிட்ட. எதுவும் ஃபால்ட் வராது, லைஃப் வரும் பக்காவாக. டெலிவரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணலாம். நம்ம டெலிவரி சார்ஜஸ் மட்டும் கஸ்டமர் பே பண்ணுற போல இருக்கும். இப்போ வந்து டெக்னீஷியன் நம்ம எடுக்கிற வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ் எதுவும் பார்த்தாலுமே வந்து லோ யூசேஜாக தான் இருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷனாக இருக்கும், எதுவும் ஃபால்ட் வராது, தைரியமாக எடுத்துகிட்டு போகணும். செக் பண்ணி தான் வச்சிருக்கோம். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா டாப் லோட் வாஷிங் மிஷினும் நிறைய அவைலபிள் இருக்குது, குடோனில் இருக்குது. கால் பண்ணிங்கன்னா ஃபோட்டோஸோ வீடியோ கால் எதுனாலும் பண்ணுவோம். உங்களுக்கு ஓகேன்னா நாங்கள் டெலிவரி பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நீங்கள் பார்த்த இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் அண்ட் ஃப்ரிட்ஜ் வந்து இவ்வளோ கம்மி ரேட்டில், அதுவும் பர்ஃபெக்டாக ஒர்க்கிங் கண்டிஷனில் வந்து கண்டிப்பாக கிடைக்காது. ஸோ உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக இவங்களை வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் உங்களுக்கு தேவையான ஃப்ரிட்ஜ் அண்ட் வாஷிங் மிஷினை வந்து வாங்கிக்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து லைக் பண்ணிக்கோங்க. மற்றவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கா உங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதே நிறைய வாஸ்மன் வீடியோஸ்லாம் நீங்கள் எடுக்கிறது கண்டிப்பாக பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து அடுத்த ஒரு இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் ஐ கேச்சர். டாடா, பை ஃப்ரெண்ட்ஸ்.